வணக்கம் நண்பர்களே. உங்க இருமல் நாய் குறைப்பு மாதிரி இருக்கா? அப்போ உங்களுக்கு ஒரு சூப்பர் வைத்தியம் இருக்கு. வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். தேன், இஞ்சி, எலுமிச்சை இந்த 3 பொருட்கள் போதும். ஒரு டீஸ்பூன் தேனுடன் நல்லா அரைச்சு இஞ்சி, கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்துக்கோங்க. இதை ஒரு நாளைக்கு 2 தடவை சாப்பிடுங்க. இருமல் பறந்து போயிடும். இயற்கையா, எளிமையான சூப்பர் வைத்தியம். இனி இருமல் பக்கமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய டிப்ஸ் வரும்.